உன் நினைவலைகளில் காலடி தடம் பதிக்கும் முன்னரே கடந்து போனது என் வாழ்க்கை. கேட்பாரற்று கிடக்கிறது நான் அவளுக்கு எழுதிய கடிதங்கள். என் தைரியம் எனக்கு ஒத்துழைக்காததினால் அத்துணை நிமிடங்களும் என்னை கடந்து சென்றது. நீ என்னை கடந்து சென்ற நிமிடத்தை தவிர்த்து உன் நினைவு இல்லாத நாள் என் நினைவு நாள் என்று இருந்தேன். உன் நினைவுகளாலே இப்போதெல்லாம் நினைவற்று கிடக்கிறேன். எத்தனையோ நாட்கள் ஜன்னலோரத்து காவலனாகியிருக்கிறேன். அவளை பார்க்க சாலையில் கடந்து சென்றவர்களெல்லாம் அவளைப் போல் தெரிந்தார்கள். ஆனால் அவள் மட்டும் தெரியவில்லை. அவள் சொன்னால் நான் இல்லை என்றால் ஆறுதல் சொல்ல உனக்கு யாரும் இல்லை என்று. பாவம், அவளுக்கு தெரிவதில்லை. ஆறுதலே, எனக்கு தேவையில்லாமல் என்னை வளர்த்தவள் ஒருத்தி இருக்கிறாள் என்று. கண்கள் செய்த சிறிய தவறுக்கு இதயம் அனுபவிக்கும் ஆயுள் தன்னைதான் காதல். என் நிம்மதியை தொலைத்துவிட்டு தேட மனமில்லாமல் செல்கிறேன். தொலைத்தது அவளிடம் என்பதால் உன் மனதோடு பேச நினைத்த வார்த்தைகள் வெறும் குறும் செய்திகளாக தினந்தோறும் என் ஸ்டேட்டஸில் அனாதை ஆகிறது. நீ அதை கூட பார்க்காத நாட்களில் என் சோகம்தான் உனக்கு சுகம் என்றால் இனி உன் வாழ்நாள் முழுவதும் சுகம்தான். இறந்து விட்டேன் அன்றே உயிருள்ள பிணமாக நடமாடுகிறேன். வாழ்க்கையில் இழக்கக்கூடாதது நிம்மதி மட்டும்தான். அதை இழந்துவிட்டால் வாழ்க்கையில் இழப்பதற்கு ஏதுமில்லை. கொளுத்தும் வெயிலிலும் குளிர் காய்கிறது என் மனம் உன் அருகில் இருக்கும்போது. அவள் போட்ட கோலத்தை விட அழகாயிருந்தது அதை சுற்றி இருந்த அவளது காலடி சுவடுகள். உன்னை என் உயிர் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். அதுவும் என்னை விட்டு ஒரு நாள் பிரியும் என்பதால் மூட சொல்லும் மூளையிடம் சண்டை இடுகிறது என் கண்கள். அவள் என்னை கடந்து போகும்போது மட்டும் விக்கல் எடுக்கும்போது தண்ணீர் குடிக்க மறுக்கிறேன். நினைப்பது நீ என்றால் நிலைக்கட்டும் சில நிமிடம் என்று. என் கற்பனைக்கு சிறகிருந்தாலும் பறந்து இருக்காது. அது சுற்றுவது உன்னை என்பதால் அவளை காதலித்து கண்ணீருக்கு அதிபதியானேன். காரைக்கால் கௌரி சங்கர். குரல் எஸ் கண்ணன், குடவாசல்.